ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜேஎஸ் கோலம் சண்டே vlog. நம்ம சேனல் இன்னைக்கு டேஸ்டியான வெஜிடபிள் சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு நான் 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 பல்லு பூண்டு, மீடியம் சைஸில் 3 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும்போது பருப்பு பொங்கி வராமல் இருக்கும். எல்லாம் ஒன்றா சேர்த்துட்டு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் ப்ரெஷர் இறங்கியாச்சு. பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை மற்ற வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்காக நான் கேரட்டும், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு, சீரகம் ரெண்டும் ஒன்றா சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருந்த சின்ன வெங்காயமும் கறிவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெஜிடபிள்ஸையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு அது கூடவே மீடியம் சைஸில் ஒரு தக்காளி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு அந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வெஜிடபிளோட மிக்ஸ் ஆகிறதுக்கு நல்லா வதக்கிட்டு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துட்டு நமக்கு அரைச்சி வச்சுருந்த பருப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். எல்லா குழம்புக்கும் போடுற மாதிரி நான் வீட்டிலேயே மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருந்தேன். அது எப்படி அரைக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்டை கொடுக்குறோம். நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க வேணுன்றவங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நான்வெஜ் பண்ணுறதுக்கும் இல்லை சாம்பார் பண்ணுறதுக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைக்காமல் ஒரே மாதிரி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சாம்பாருக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டு நல்லா 10 நிமிஷம் கொதித்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வேகட்டும். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. காயெல்லாம் நல்லா வெந்த பிறகு கடைசியாக சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்த பிறகு புளியை சேர்த்துக்கோங்க. முதலே சேர்த்திங்கன்னா காயெல்லாம் சீக்கிரமாக வேகாது. முருங்கைக்காய் லைட்டாக கசக்கிற மாதிரி ஆகிடும். கடைசியாக புளியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதித்த பிறகு கொத்தமல்லி இலை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப டேஸ்டியான வெஜிடபிள் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.